ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய. பக்தர்: பகவான், நான் உங்களிடமிருந்து விலகி செல்கிறேன். எப்பொழுது திரும்பி வருவேன் என்று எனக்கு தெரியாது. ஆசிரமத்தில் உள்ள பக்தர்கள் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் சந்நிதியின் பேரானந்தத்தை அனுபவிக்கின்றார்கள். எங்களுக்கும் அதை அருளச் செய்வீர்களா? பகவான்: ஒருவரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அவன் ஞானியாக மாட்டான். விருப்பம் உள்ளவன் எவ்வாறு ஞானியாக முடியும்? தம்மிடம் சரணாகதி புரிந்தவர் அனைவரையும் எப்பொழுதும் பகவான் காப்பாற்றுகின்றார். தாமரையின் அருகே வசிக்கின்றது தவளை. ஆனால் மலரிலிருந்து தேனை அருந்துவது தேனி என்றோ? எவ்வளவு தூரத்திலிருந்து வந்தாலும் தேனீக்களே தேனை அருந்துகின்றன. நமோ ரமணாய. ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.